ஃப்ரிட்ஜை எவ்வளவு நீட்டாக மெயின்டைன் பண்ணாலும் சீக்கிரத்தில் அழுக்காயிருது, ஓப்பன் பண்ணாலே பேட் ஸ்மெல் வருதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஃப்ரிட்ஜை நீட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஷெல்ஃப் லைனர் பயன்படுத்தணும். ஆன்டி ஸ்கிட் ஷெல்ஃப் லைனர் வாங்கிட்டோம் அப்படின்னா பாத்திரம் வைக்கும் போது எடுக்கும் போதெல்லாம் வழுக்காது. இந்த ஷெல்ஃப் லைனர் நிறைய கலர்ஸில் பூ போட்ட மாதிரியெல்லாம் கிடைக்குது. ஆனால் நம்ம இந்த மாதிரி பிளெயினாக டிரான்ஸ்பரண்ட்டாக தேர்ந்தெடுக்கும் போது ஃப்ரிட்ஜில் வெளிச்சம் மறைக்காது, எல்லா ஷெல்ஃப்லேயும் வெளிச்சம் இருக்கும். அதனால் நம்ம பார்த்து எடுக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இந்த ஷெல்ஃப் லைனர் கட் பண்ணும்போது நம்ம ஷெல்ஃபுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக மெஷர் பண்ணி கட் பண்ணணும். சைட்லலாம் கேப் இருக்குது அப்படின்னா நிறைய அழுக்கு சேர்ந்துடும். இதெல்லாம் ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. ஒரு தடவை நம்ம கட் பண்ணி நீட்டாக போட்டுட்டோம் அப்படின்னா பல வருஷங்கள் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி டோர் கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாமும் நம்ம லைனர் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். சீக்கிரத்தில் ஃப்ரிட்ஜு அழுக்காகாது. ஃப்ரிட்ஜில் சாப்பாடு ஏதாவது கை தவறி சிந்திட்டா கூட நம்ம இந்த லைனரை மட்டும் கேர்ஃபுல்லாக எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் போட்டுக்கலாம். ஃபுல் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமைச்ச சாப்பாடை அப்படியே அந்த பாத்திரத்தோடவே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஓப்பனாக எது ஸ்டோர் பண்ணாலும் அந்த வாசம் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பரவிடும். பாக்டீரியா நிறைய வளர வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நான்வெஜ் ஐட்டம் எல்லாம் இந்த மாதிரி ஓப்பனாக ஸ்டோர் பண்ணும்போது நிறைய பாக்டீரியா வளரும், ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வரும். ஃப்ரிட்ஜில் நம்ம எது ஸ்டோர் பண்ணாலுமே இந்த மாதிரி டைட்டாக மூடி இருக்கிற மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர்ஸ், பாட்டில்ஸ் அந்த மாதிரி போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது எந்த பொருளோட வாசனையும் ஃப்ரிட்ஜில் பரவாது, கை தவறி சிந்தி போகாது, ஃப்ரிட்ஜு அழுக்காகாது. நம்ம நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். காய்கறி எல்லாம் பிளாஸ்டிக் கவர்களில் ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமாக தண்ணி விட்டு அழுகி போயிடும், மித்த காய்கறி எல்லாமும் கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் காய்கறி ஸ்டோர் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி மெஷ் பேக்ஸ் கிடைக்குது. இந்த பேக்கில் போட்டு நம்ம தனித்தனியாக ஸ்டோர் பண்ணும்போது காய்கறி 1 வாரம் 10 நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சீக்கிரமாக அழுகி போகிறதில்ல. நான் நிறைய நாளாக இந்த மெத்தடில் தான் ஸ்டோர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா கீழே லாங் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன். அதில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.